வணக்கம் கைஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சேனல் எபிக் நைட். சோ இந்த வீடியோல நான் என் ஃப்ரெண்ட் பிகிலோ சேர்ந்து கிரானி 4 மார்ச்சரி மேட்னஸ் தான் ஆட போறோம். ஏதே மார்ச்சரி மேட்னஸா? அப்ப சுடுகாட்ல எல்லாம் கொலவெறியோட சுத்துவாங்களா? கைஸ் இவன் சுடுகாட்ல சூப்பாக்க பாக்குறான் சோப்பு வாங்க. டேய் நீ ஏச்சும் கேமா சால விடுறா. டேய் இரு, டென்ஷன் ஆகாத இரு. இந்த கேமே ஒரு சப்ப கேம். இதுக்கு போய் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? 5 பேங்க கிட்ட இருந்து உயிர் தப்பிச்சு வருது உனக்கு சப்ப கேமா? நாம ஈஸி மோட்ல தான ஆடுறோம், அப்புறம் என்ன? அதானே பார்த்தேன் நானே. நூபடா நீ போய் ஈஸி மோட்ல வைக்கறான் பாரு. உன்னை கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்தா எதிர்த்து பேசுறியா ராஜா? போய் ஈஸி. Do what I say. குஜால. எப்படியோ பேசி கீசி என்ன கூப்பிட்டு வந்துட்டேன். சரி இதுல எத்தனை கேரக்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லு. இதான்டா கேள்வி. இப்ப பாரு எப்படி பதில் சொல்றேன்னு. லைட்ஸ் ஆஃப். கிழவி, கிழவன், ஸ்லெண்ட்ரினா, இவங்க 3 பேரையும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஆஞ்சலினா, அதுக்கப்புறம் ஸ்லெண்ட்ரினாவோட பையன். இவங்க 5 பேர் எங்களை அச்சு முறிக்கு மாதிரி அடிச்சு போடுறாங்களா, இல்ல நாங்க 2 பேர் இவங்களை ரிப்பீட்டட் மோட்ல ரைடு விடுறோமான்றது தான் இன்னைக்கான கதை. சரி வாங்க இப்ப கேம் பிளேக்குள்ள போலாம். என்னடா டைலாக் இது? எவன் எழுதி கொடுத்தான்டா இப்படி பேசிட்டு போற? டேய் அதெல்லாம் ஃப்ளோல அப்படிதான் வரும், சாத்திட்டு வாடா. சரி சமாளிக்காத. டேய் என்னடா இங்க டெட் பாடி இருக்கு? அட பாவி, அது மேல ரெக்கி வச்சுக்கறானுங்கடா. ஆஹா இது எவன் வேற தெரியலையே. சரி நாம நைஸா எஸ் ஆயிருவோம். டேய் பிகில, இந்த இடம் ஃபுல்லா இப்படிதான் இருக்கும், பாத்து வா சரியா? இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானுங்களோ. சரி நாம உஷாரா இருப்போம். ரைட், இங்க இருந்து வேலைக்கு ஆகாது, நம்ம வேற இடத்துக்கு போயிரலாம் வா. அங்க இருந்து எப்படியோ தப்பிச்சு வந்து இங்க பார்த்தா ஆம்புலன்ஸ் கீன்றானுங்க. டேய் பிகில, எதுக்கா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? உனக்கு என்னதான்டா தெரியும்? சரி இந்த குரோபாரையாவது எடுத்துட்டு வா. அங்க போயிட்டு பலகையெல்லாம் கழட்டுற வேலை இருக்கு, அதை போய் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வரலாம். நீ பலகையை கழட்டுறதுக்குள்ள உன் கைய கால நான் கழட்டுறேன்டா. ஐயா ஆயா பொறுமை. உனக்கு அண்டால ஆட்டுக்கால் சூப் ஆற வச்சு அதுல ஐஸ் வாட்டர் சூடா ஊத்தி தரேன். அச்சச்சோ வளர ஆரம்பிச்சடே கிளவி வராளே. டேய் அவ அங்க வராடா, நீ ஏன்டா இப்படி பதற? ஓ அவ அங்கதான் வராளா? அட இது தெரியாம ஆட்டு வாட்டர் சூடா ஊத்தி தரேன் நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன். இதோ வரா பாரு. நீ உள்ள வா, நான் வெளிய போயிட்டு கதவை சாத்திட்டு போறேன். அவளதான்டா பிகில, இவெல்லாம் ஒரு ஆளு, நீ இவளுக்காக போய் பயந்துகிட்டு இருக்க. சரி வா போய் பலகையை கழட்டுறா. அச்சச்சோ கிளட்டு போய் பாத்துட்டான்டா. டேய் ஓடுறா. ஆகா புருஷ போட்டாட்டி ஒண்ணாவது தாக்குறாங்களே. அது ஏன்டா இந்த டோர் திறந்த? இதுக்குள்ள கிளவி இருப்பானா பாவி? ஆகா வட்டானே முன்னாடி வட்டானா. அட பிக்காளி பசங்களா சுத்து போட்டானுங்கடா நம்மள. இப்போ எப்படிடா தப்பிக்க போறோம்? ஆகா கிளவ வந்துட்டான். டேய் பொண்டாட்டி சுடுறா. அட நார பையல செவுத்து சுட்டுக்கறான்டா. அச்சச்சோ சந்தல விட்டானுங்க. மூஞ்சி போச்சு ஒட்டாங்கடா. சை போய் ஈஸி மோட்ல டே 2 ஆட வேண்டியதா இருக்கு. ஒரே அசிங்கமா போச்சு குமார். விடு, ஒரு நாள் தானே போச்சு, இன்னும் 4 நாள் இருக்கு. யூஸ் பண்ணுவோம்ல, சும்மா பூஸ்ட் பண்ணி கிரிட்டு ஏறுவோம் வாடா. இந்த கிறுக்கு பையன் வேற கிரிட்டுன்றான். நம்மள இன்னைக்கு புரட்ட போறாங்க. போகும்போதே வாயை வைக்காதடா. ஃபர்ஸ்ட் இத தள்ளுற வேலையை பாரு. ஒய்யால சங்கிலி கருப்பு. எப்படி தள்ளுன பாத்தியா? என்ன பார்த்து கத்துக்கடா. இன்னைக்கு உள்ள இருக்கிற மொத்த பொருளையும் தூக்குறேன். டேய் என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல? நான் ஒண்ணுமே இல்லன்னு தான் சொன்னேன். நீ தான் சங்கிலி கருப்பு கிங்கிலி கருப்புன்னு கூப்பிட்டு வந்த. இப்ப என்ன புடிச்சு கேட்டா? அட பிக்காளி பையல. சை போய் உள்ள நம்பற போறா. அடே என்னடா மொட்டை போய் நிக்கறாங்க. அச்சச்சோ அவன பார்க்கவே இல்ல கேஸ். நான் இவ்வளவு நேரம் நான் பாட்டுக்கு வெண்ட பேசிட்டு இருக்கேன். டேய் பாஸ்வேர்ட் என்னது? 136 ஏதோ போட்டுருந்துச்சு. 13637. அதான் இப்ப டிக்க கொடுத்து பாப்போம். ஏய் வர்க் ஆயிடுச்சுடா. போடு வேற லெவல். அப்படியே அந்த ப்ளூ கீ தூக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சரி நம்ம கிட்ட க்ரோபர் இருக்குல்ல, இந்த டப்பாவை திறந்து பாப்போம். பாப்போம். வயர் கட்டர் தான் இருக்கு. இது எதுக்குடா யூஸ் ஆகும்? தெரியல. என்னடா கதவு வரடா. அட பாவி, இந்த கதவு வர சாத்த முடியாதா? இப்ப என்ன பண்றது தெரியலையா? இது பின்னாடி பிதுங்கிடுவோம். ரெச்சே பதுங்கிடுவோம். நீங்க எங்கதான் பதுங்கினாலும் உங்களை பீச்சா மாதிரி பிச்சு போடாம இந்த இடத்த விட்டு பின்னாடி போக மாட்டான்டா அந்த பிஞ்சு மணி. ஆனா பிபி அந்த பிஸ்கட் வாயா, உனக்கெல்லாம் எவனா டைலாக் கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் அவன செருப்பால அடிக்கணும்டா. அச்சச்சோ இவன் டென்ஷன் ஆகி சுட்டாலும் சுட்டுருவானே. எனக்கு பிபியே வந்தாலும் உங்களுக்கு பிபி ஊதாம இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டா. நன்னாரி பையன் ஃபுல் ஃபார்ம்ல இருக்கறான். இன்னைக்கு எப்படியோ புடிச்சிருவான் பாரு. கர்மம் என்ன சொல்லிட்டு நீ ஏன்டா வாயை வைக்கிற? ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள வந்து ஒளிவா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா. இந்த வீட்ல இருக்கிற பேய்களுக்கு மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். அதுக்கு என்ன பண்றது? நம்ம வியூவர் சொன்னாங்கன்னா வீல் சேர்ல வீலிங் அடிக்க வேணாம். இதோ பாரு டிரான்ஸ்மிஷர் கண்ணு வேற கடிச்சிருக்கு. போடு எங்க அந்த கலட்டு பையன்? இதோ இங்க தான் நிக்கறான் பாரு. சாவு ஒய்யால எங்கடா தோத்துற? மண்டைய பத்தியா அதுக்கு நல்ல மாங்கால மார்க் பண்ணி விட்ட மாதிரி தூக்குடா ஷாட் கன்னை. இன்னைக்கு மொத்த பேரி போலக்குறோம்டா. ரைட்டா எம்மா. ஏன்டா டேய் எனக்குனே வருவீங்களாடா? ஏன்டா சலசம் பண்றதுக்கே உங்க ஆத்தாப்பு உங்களை பெத்தறாய்களா? ஏன்டா ஒரு மனுஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடுறானுங்களா? எங்க அவன் இதோ பாரு தவுழ்ந்துட்டு இருக்கான். சாவு கர்மம் அவன் தொல்லை பார்த்தாதுக்கு இவ வேற போடுறா அடி. சும்மா போறீங்களே வீட்லயே அடி
சரி விட்றா பிகிலே மன்னிச்சு விட்டுருவோம். அப்புறம் அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க சுத்தி அங்க சுத்தி அங்க எங்கேயோ சுத்தி புல்லட் எல்லாம் ரீலோட் பண்ணி மேல போய் பார்த்தா பாத்ரூம்ல ஃபுல்லா ரத்தம். என்ன இதுன்னு வந்தா இங்க ஒரு பரதேசி பாத்ரூம்ல போட்டு தூங்கி நிக்கிறான். பண்ணி போல ஏன் வெளியே போட. நாங்க போவோம் இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா நீ போயா முதல்ல. டேய் எப்பிக்கே இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு மரியாதை இல்ல. வா நம்ம எஸ் ஆயிடுவோம். ஓகேடா பிகிலே. அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தா ப்ளூ கீ வச்சுக்கிறானுங்க. அதை வச்சு ப்ளூ டோரை திறந்து பார்த்தா இதுல ஹேண்ட் வீல் வச்சுக்கிறானுங்க. ஒருவேளை ஏதாவது ட்ராப் வச்சு நமக்கு ஆப்பு வைக்க பாக்குறானுங்களோ. அவனுங்க அவ்வளவு சார்பெல்லாம் இல்லடா. ஏற்கனவே அந்த கிளவி ஓட்ட விழுந்த வீட்டுல ஒற்றை வச்சுட்டு இருக்குது. ஆப்ப கடை வேணா வைப்பான் கிழவன். அதுவும் கரெக்ட் தான். நான் தான் தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்கேன். சரி இதை நாலுத்தையும் ஆன் பண்ணி விட்டு நாம கீழே போயிடலாம்டா பிகிலே. ஓகேடா எப்பிக்கே. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்து இப்பயாவது நல்ல பொருளா கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில வந்து பார்த்தா மாஸ்டருக்கு வச்சுக்கிறானுங்க. ஆனா வெக்க கட்டவங்களா இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லி மாலைனும். என்ன பார்த்து என்னடா சொன்னீங்க? நான் எப்படா உன்னை பார்த்து சொன்னேன்? நீ தாண்டா எனக்கு எதிர்க்க வர. டேய் கிழவா சும்மா கிரேன சீண்டி பார்த்தா உன் கண்ணை நோண்டி பார்க்க விட மாட்டேன்டா. தூக்குடா கண்ண பிகிலே. ஓகேடா எப்பிக்கே. போய் ஒரு ஒத்த முடிச்சிட்டு வரா போடா. இதோ போறேன்டா பிகிலே. டேய் கிழவா என்னதான் நீ ஒரு பெருத்த சிறுத்தையா இருந்தாலும் உன்னை அறுத்து ஆபரேஷன் பண்ண வந்திருக்கேன்டா. அந்த வெறி கொண்ட வேங்க முடிஞ்சா 2 பேர் கிட்ட வாங்க செத்து போங்க. என்ன ஜாலியாக்குறானுங்க. ஆனா பாவிங்களா இதுல புல்லட்டே இல்லையா? அச்சச்சோ பொம்மை துப்பாக்கி கொடுத்து ஏமாத்திட்டானுங்களே. இன்னைக்கு மாட்டீங்கடா. புல்லட் எல்லாமே எப்படிடா என்ன சுட்டீங்க? நீங்க 2 பேரும் மந்திரவாதி தானே? தெரியுதுல்ல மண்ட பத்திரம். டேய் பிகிலே எப்படிடா கன்னை ரீலோட் பண்ண? அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லடா. நாம இங்க ஒளிஞ்சுக்க வரதுக்கு முன்னாடியே சிரிஞ்சு எடுத்துக்கிட்டு தான் இந்த இடத்துல நான் உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்க அப்பா. நாங்கெல்லாம் யாரு? சும்மா என் மூளையை திறந்து விட்டனா தக தக தகன்னு பில்டிங்கே தரமட்டம் ஆயிரும்டா. சரி ரொம்ப சீனை போடாத மூடிட்டு வா. அப்புறம் என்ன பண்ண அந்த கிளவிய போட்டு தள்ளிட்டு வயர் கட்டர் தொலைந்து அறுத்து விட்டுட்டு அந்த சேஃப் கேட் வந்து ஓபன் பண்ணி பார்த்தாங்க. பார்த்தா உள்ள கண்ட்ரோல் பேனல் கீ இருக்கு. போடு வேற லெவல். டேய் இந்த துரும்புடிச்ச சாவியை வச்சு என்னடா பண்ண போற கர்ம முடிச்சவனே? அட பிக்காலி பயலே இது இருந்தா தான்டா ட்ரெயினே இங்க வரும். அட மொக்கா இது ஃபர்ஸ்டே சொல்ல மாட்டியாடா? எங்கடா சொருகணும் சொல்றா. இங்க தான் சொருகுற மாதிரி இருக்குது. ஓகே ஃபிக்ஸ் பண்ணியாச்சே. இந்த பட்டன் அழுத்தி பாப்பா என்ன நடக்குதுன்னு. டேய் இப்ப அமுக்கிட்டேன். ட்ரெயின் வந்துருமா? டேய் ட்ரெயினே வந்துருச்சுடா. இன்னும் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? வேற லெவல்டா டேய். நல்ல வேளை இங்க கிளவங்கிழவி யாரும் வரல. டக்குனு ஏறி எஸ்கேப் ஆயிரலாம் வாடா. அவ்வளவுதான்டா வெற்றிகரமா ட்ரெயின்ல ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். எங்க அந்த மூஞ்சிகள் எல்லாம் காணோம் காட்டுவாங்களே. தோ வந்துட்டானுங்க பாரு. வாட் ஏ கிரேட். 4 நாகரிகளையும் ஒரே ஃப்ரேம்ல காட்டுறாங்க. அதுவும் அந்த ஆஞ்சலினால கேம்லயே காணண்டா. ஸ்டார்டிங்ல எவ்வளவுலாம் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தோம். சை ஒரே அசிங்கமா போச்சுடா. அந்த ஆஞ்சலினா அது ஒரு வேஸ்ட்டா. அது வந்திருந்தாலும் அதை போடுதல் இருக்க மாட்டோம் நாம. அதெல்லாம் சரி. இப்போ எதுக்கு ஸ்லெண்டரினா மூஞ்ச க்ளோஸ் அப்ல காட்டுறானுங்க? கருமோ என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரமே ஆகாது. நீ எண்டு கார்டு போடு. ஓகே போட்டுருவோம். ரைட் சரி ஓகே கைஸ் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து சேரும். உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறேன் கைஸ். until that bye next army.